ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சித்ராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வறுத்து அரைச்ச கோழிக்கறி. அதுக்குள்ளே இன்க்ரீடியன்ட்ஸ் வரமிளகா, மல்லி, ஜீரகம், குருமிளகு, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. பண்ணிக்கீங்க, நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த கலர் ஆனதுக்கப்புறம் இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. கிரேவி எடுத்து இப்போ சிக்கனுக்குள்ளே பெரட்டி வச்சிடலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். கிரேவி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ பரட்டி வச்ச சிக்கனை அதுக்குள்ளே போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். குழம்புக்கு மசாலா கரைக்கலாம். இது கொஞ்சம் எல்லாம் இருக்கிற கறி, அதனால தான் நாங்கள் குழம்பு வைக்கிறோம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு அடுப்பில் வச்சிடலாம். வாசனை கடி ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வேகணும். வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து வேகறதுக்காக கொஞ்சம் சேர்த்தனா போதும். பின்ன நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி வத்தட்டும். வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சரி. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சத சிக்கன் குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.